Hey guys, welcome to my Flavours. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை அப்படின்னா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய காமன் ப்ராப்ளம்ஸுங்கிறது சளி, இருமல், காய்ச்சல், தொண்டைவலி, தலைவலி, தலபாரம் இதுதான். அதுவும் இந்த மழை காலங்களில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அதிகமாக பாதிக்கப்படுறது சளி, இருமல் இந்த 2 ப்ராப்ளம்னால தான். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு டக்குன்னு ஒரு இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துக்கிறது வழக்கமாக இருந்தது. இப்பெல்லாம் இங்கிலீஷ் மெடிசன் அப்படிங்கிறது எல்லார் மனசுலேயும் ஒரு மனபயத்தை ஏற்படுத்தத்தான் செய்யுது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டிலையே எளிமையான முறையில் செய்யக்கூடிய கஷாயங்கள், மூலிகை மருத்துவம் என்னென்னங்கிறது இன்றைக்கி பார்க்கலாம். பொதுவாக ஆயுர்வேத மருத்துவம் சித்தால பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை செடிகள், மூலிகை மருத்துவம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் எல்லா பொருளுமே நம்ம எப்போவுமே வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், அது முடியாத ஒன்றும் கூட. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கிற 5 மூலிகை பொருட்களை கட்டாயம் எல்லாரும் எப்போவுமே வீட்டில் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சித்ராரத்தை அப்படிங்கிற ஒரு அற்புதமான மூலிகை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்பினியா officinarum அப்படின்னு பொட்டானிக்கல் நேம் கொண்ட இந்த இஞ்சி வகையை சார்ந்த சித்ராரத்தைக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. மூக்குன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் சளின்னு ஒன்று எல்லாருக்கும் கட்டாயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான தீர்வு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த சித்ராரத்தை தாங்க. இன்னைக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிற ஒரு சித்ராரத்தை முழுன்னு இருக்கிறது கடையில் வாங்கினது. இன்னொரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லேயே வளர்ந்த செடியிலிருந்து எடுத்தது, கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். நெஞ்சு சளி, இருமல், கோழை, நாட்பட கபம் அப்படின்னு எல்லா பிரச்சனைகளையும் குணமாக்குற சக்தி கொண்டது இந்த அரத்தை. அரத்தை 2 வகைப்படும், ஒன்று சிற்றாரத்தை, இன்னொன்று பேராரத்தை. இஞ்சி வகையை சார்ந்த இந்த சிற்றாரத்தை சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு மட்டும் இல்லாமல் உணவு செரிமானம் ஆகிறதுக்கும் உடல் சூடு தணியறதுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. எல்லா மூலிகைகள் பற்றியும் முக்கியமாக தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அதிமதுரம். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது அசிடிட்டி ப்ராப்ளம்ஸுக்கு எல்லாமே நம்ம அதிமதுர பொடி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, உடல் வலி, உடல் சோர்வு இது போன்ற பிரச்சனைகளுக்கும் அதிமதுர கஷாயம் நம்ம எடுத்துக்கும் போது நல்ல தீர்வை கொடுக்குது. சிற்றாரத்தை சுவாச சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு எப்படி ஒரு நல்ல தீர்வாக இருக்கோ அதே போல் அதிமதுரம் பார்த்திங்கன்னா தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு இருக்கும்போது அதிமதுரம் ஒரு துண்டு எடுத்து நம்ம வாயில் போட்டுட்டோன்னா அந்த உமிழ்நீர் சுரக்கும் பாருங்க, அதை நம்ம விழுங்கும் போது அந்த கரகரப்பு நீங்கி தொண்டையில் கட்டியிருக்கிற சளியும் நமக்கு கரைஞ்சு போயிடும். 3ஆவதாக பார்க்க போகிறது திரிகடுகம் பொடி. 3 முக்கியமான அற்புத பொருள் கொண்ட இந்த பொடியை தான் நம்ம திரிகடுகம் பொடி அப்படின்னு சொல்கிறோம். அந்த 3 பொருள் என்ன, அதோட மருத்துவ குணங்கள் என்னங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துடலாம். சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த 3 பொருட்களும் அதிகமான காரத்தன்மை கொண்டதால் சம அளவில் போட்டு நீங்கள் அரைக்க வேண்டாம். அதாவது சுக்கு 15 கிராம் எடுத்தீங்கன்னா மிளகு 10 கிராம் எடுத்துக்கோங்க. திப்பிலி 5 கிராம் எடுத்தால் போதுமானதாக இருக்கும். ஏன்னா திப்பிலியோட காரத்தன்மை இந்த 2ஐயும் விட ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உபயோகிக்கிற அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் எடுத்தால் போதுமானதாக இருக்கும். காரம் ஜாஸ்தி சேர்த்துனா வயிறு எரிச்சல் படும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு 1/4 டீஸ்பூனுக்கு குறைவாக எடுத்துக்கோங்க. கஷாயம் வைக்கிறதுக்கு நான் காமிச்சிருக்கிற இந்த அளவு எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வீட்டு செடியிலிருந்து காய வச்சு எடுத்த திப்பிலி. சரி வாங்க இப்போ இதுக்கான கஷாயம் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பேனில் 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பனங்கல்கண்டு சேர்த்துக்கோங்க. பனங்கல்கண்டு நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற சுக்கு, மிளகு, திப்பிலி அந்த திரிகடுகம் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் துளசி பொடியும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு 2 இல்லை 3 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் கொதிக்க வைங்க. நெக்ஸ்ட்டு இதோட நம்ம ஒரு துண்டு கற்பூரவல்லி இலைகளை சேர்த்துக்கலாம். கற்பூரவல்லிக்கு இயல்பாகவே காரத்தன்மை ஜாஸ்தி இருக்கிறதால கொதிக்க வைக்க வேண்டாம். இறக்கிறதுக்கு 1 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஆட் பண்ணுனா போதும். இப்போ நம்ம சளி, இருமல், தொண்டைவலி இதுக்கான கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு வடிகட்டியில் ஃபில்டர் பண்ணிவிட்டு சூடாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கஷாயம் பார்த்தீங்கன்னா எல்லா வயதினருக்கும் ஏற்றாற் போல தான் இருக்கும். குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு பிஞ்ச் அளவு, அதாவது 1 வயசுலேருந்து 3 வயசு குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது பிஞ்சஸில் ஆட் பண்ணால் போதும்.
இன்றைக்கி சுவைக்காக நான் பனங்கல்கண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது போக வேறு என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டத்தில் ஆர்கானிக் முறையில் விளைஞ்ச கரும்புலேருந்து எடுத்தது. கருப்பட்டி இல்லை அப்படின்னா நாட்டு கரும்பு சக்கரை இருந்தால் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். கருப்பட்டி, நாட்டு சக்கரை இதெல்லாம் சேர்த்துக்கும் போது அயன் கண்டென்ட் நமக்கு அதில் ஜாஸ்தியாக கிடைக்குது. நம்ம இன்னைக்கு பனங்கல்கண்டு யூஸ் பண்ணியிருக்கோம். தொண்டை கரகரப்பு இருக்கும்போது பனங்கல்கண்டு 2 வாயில் போட்டிங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது துளசி பொடி. நம்ம அந்த கஷாயத்தில் ஆட் பண்ண துளசி பொடி பார்த்திங்கன்னா வீட்லேயே இலைகள் பறித்து வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி சளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை எப்படி உபயோகிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு துளசி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 பிஞ்சஸ் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. தேனில் பார்த்தீங்கன்னா 2 வகைகள் இருக்குது. ஒன்று கொம்பு தேன், இன்னொன்று மலந்தேன்னு சொல்லுவாங்க. கொம்பு தேன் தான் குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்லது. இந்த தேன் பார்த்தீங்கன்னா கிராமங்களில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அவங்க மலைகளில் இருந்து இந்த தேனை கலெக்ட் பண்ணிட்டு வந்து சேல் பண்ணுவாங்க. அவங்க கிட்டேருந்து நான் வாங்கினது. துளசி பொடி, மிளகுத்தூள், தேன் இந்த 3 நல்லா கலந்து விட்டு குழந்தைகளுக்கு நாக்கில் ஒரு பொட்டு வச்சு விடுங்க. பெரியவங்களாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த சிற்றாரத்தையோட வேர்கள் ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதனால நீங்கள் அப்படியே தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்க முடியாது. வேர்கள் பயன்படுத்தி கஷாயம் வைக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 3-4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு துண்டு வேர்களை தண்ணியில் போட்டுக்கோங்க. நம்ம வீடியோவில் திரிகடுகம் பொடி மட்டும் யூஸ் பண்ணி கஷாயம் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதே போல் நீங்கள் அதிமதுரம், சிற்றாரத்தை போன்ற எல்லா மூலிகை பொடியையும் நீங்கள் கஷாயம் வச்சு குடிக்கலாம். இதில் இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கா, அப்போ நம்ம இதை டெய்லி பயன்படுத்தினா என்ன அப்படின்னு நினைக்காதீங்க. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற பழமொழி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல தாங்க மருந்தாக இருந்தாலும் நம்ம மருந்து போல எடுத்துட்டா தான் அதோட பயனை நம்ம முழுமையாக பெற முடியும். சளி இருமல் சமயத்தில் 3 இல்லை 4 நாட்கள் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நார்மலாக இருக்கிற சமயத்தில் வாரத்துக்கு 1 முறை எடுத்துட்டிங்கனாலே இந்த மாதிரி கஷாயங்கள் போதுமானதாக இருக்கும். பழமொழிக்கு ஏற்ற மாதிரி மருந்தாக பயன்படுத்தும் போது மட்டும்தான் அதோட பயனை நம்ம முழுமையாக பெற முடியும். உணவே மருந்து அப்படிங்கிறத தான் நம்ம ஃபாலோ பண்ணணுமே தவிர மருந்தே உணவு அப்படிங்கிறத நம்ம என்றைக்குமே எடுத்துக்க கூடாது. அது நாட்டு மருத்துவமாக இருந்தாலும் சரி, மூலிகை மருத்துவமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இங்கிலீஷ் மெடிசனாக இருந்தாலும் சரி. என் குழந்தைகளுக்கு நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். மெடிசன் கொடுத்தீங்க அப்படின்னா 7 நாட்களில் சரியாகுது. மெடிசன் கொடுக்காம இந்த மாதிரி வீட்டு வைத்தியம் பண்ணும்போது 9 நாளில் சரியாகுது. இந்த மூலிகை பொடிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள் மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டோர்ஸில் இப்போ எல்லாமே ஈஸியாக கிடைக்குது. இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்த்தது சளி, இருமல், தொண்டவலி போன்ற பிரச்சனைகளுக்கு வீட்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சு பயன்படுத்தக்கூடிய மூலிகை பொருட்கள் பற்றி தான் பார்த்தோம். சளி, இருமல் பிரச்சனைக்கு வேறு என்ன மாதிரி வீட்டு மருத்துவங்கள் பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய மூலிகை பொருட்களை எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். எவ்வளவோ ரெசிபி வீடியோஸ் போட்டாலும் நான் இந்த வீடியோவை கட்டாயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ரொம்ப நாள் ஆசை. பட் அது இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்கு. இந்த போஸ்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஐ ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இது போல் இன்னும் சிம்பிள், ஹெல்த்தி அண்ட் ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸ் அண்ட் டிப்ஸ் பார்க்க என்னோட சேனல் ஃப்ளேவர்ஸ் பை மாலத்தியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே புது அப்டேட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க கட்டாயம் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.